ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஆர்கேடெக் தமிழன். இந்த சேனலில் முழுக்க வீடியோ எடிட்டிங் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கைன்மாஸ்டர் ஆப் யூஸ் பண்ணி எப்படி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் க்ரியேட் பண்ணுறது லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் வாங்க போகலாம். கைன்மாஸ்டர் ஓப்பன் பண்ணிங்க. அதில் வந்து ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிங்க. 1:1 கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே இப்படி தான் இன்டர்ஃபேஸ் வரும். இந்த மீடியா கிளிக் பண்ணி ஒரு பிளாக் கலர் பேக்ரவுண்ட் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். இதை நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு நோக்குறீங்களோ ஒன்று 10 or 13 seconds வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இதில் ஒரு ஃபோட்டோ ஆட் பண்ண போகிறோம். அந்த ஃபோட்டோ நான் யூஸ் பண்ணுறது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஃபோட்டோ ஆட் பண்ணிவிட்டு இதை ஃபுல் ஸ்க்ரீனுக்கு ட்ராக் பண்ணிடுங்க. தான் பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி பிளிங்காக வருது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கும் நம்ம லேயர்ஸ் கிளிக் பண்ணி மீடியாஸில் போய்ட்டு பேக்ரவுண்ட் ஒன்று பிளாக் கலர் செலக்ட் பண்ண போகிறோம். இதையும் ஃபுல்லாக ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணிக்கிட்டு இதில் ஓவரால் அனிமேஷன் இதை ஃபஸ்ட்டு ஃபுல் ஸ்க்ரீனும் ட்ராக் பண்ணிவிட்டு ஓவரால் அனிமேஷன் போய்ட்டு ஃப்ளிக்கர்ஸ் அப்படின்றத கொடுங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்த மாதிரியே வந்துடும். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டெக்ஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். அந்த பிஎன்ஜி வந்து நான் கீழே தான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்னா நீங்கள் எல்லா ஃபைலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வீடியோ இங்கே கொடுத்துட்டு ஓகே, இதில் அந்த பார்ட்டிகல்ஸ் எப்படி ஆட் பண்ணுறதுனா அதுக்கு ஒரு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் வேணுன்னா டவுன்லோட் பண்ணிங்க. இதை ஃபுல்லாக இந்த வீடியோக்கு எடுத்த மாதிரி இதில் கொடுத்து ஃபிட் ஆன் ஸ்க்ரீன் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஃபிட் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை வந்து பிளெண்டிங் ஆப்ஷனில் போய்ட்டு ஸ்க்ரீன் கொடுத்துருங்க. ஸ்க்ரீன் கொடுத்தீங்கன்னா ஸ்க்ரீன் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு அந்த பார்ட்டிகல்ஸ்லாம் மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த சாங் வேணுமோ அதை வந்து நீங்கள் ஆடியோ கிளிக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே, இந்த வீடியோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஷேர் ஆப்ஷன் கொடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணிவிடுங்க. எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்தமாதிரி நிறைய வீடியோ வந்து எப்படி மேக் பண்ணலான்ட்டு தொடர்ந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.